வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மியூசிக் டீச்சர் பாபு. தபேலாவில் எளிய நடைகள் என்ற தொடரில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான 4/4 பீட். இது ஒரு ஃபெமிலியர் சாங்கிலையும் வாசித்திருக்காங்க. இதை இம்ப்ரோவைஸ் பண்ணி கொஞ்சம் வாசித்திருப்பாங்க. இப்போ அந்த பீட்டை பற்றி போவோம். 1 2 3 4 தா திட்டு தா திட்டு தா தின் தா தின் தின் தா தா திட்ட துன் திட்ட தா தா தின்னா தா தா திட்டு தா திட்டு தா தின் தா தின் தின் தா தா திட்ட துன் திட்ட தா தா தின்னா தா திட்டு தா திட்ட தா தின் தா தின் தின் தா தா திட்ட துன் திட்ட தா தா தின்னா தா திரகிட்ட தா தா திட்டு தா திட்டு தா தின் தா தின் தின் தா தா திட்ட துன் திட்ட தா தா தின்னா தா திரகிட்ட தா தா திட்டு தா திட்டு தா தின் தா தின் தின் தா தா திட்ட துன் திட்ட தா தா தின்னா தா திரகிட்ட தா. ஓகே, இப்போ இந்த பீட்டு பார்த்தீங்கன்னாக்கா பழைய பாடல் சொன்னது நீதானா அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பல்லவிக்கு இந்த பீட் தான் வாசிப்பாங்க. இதை 1-2 இம்ப்ரோவைஸ் பண்ணி வாசித்திருப்பாங்க. நீங்கள் அந்த பாடல் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.